வணக்கம் மக்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த டேட்ரி தான். பக்கத்தில் ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு. போய் பார்த்தா நம்ம காட்டில் வேஸ்ட் ஆகிற அந்த மட்டை, பூமாறு, பாலை, பன்னாடை எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டாங்கன்னா சும்மாடி மாவு வெளியே தள்ளிடுறது. ஸோ இதனால் இப்போ இந்த மட்டையெல்லாம் கடைக்குன்னா கேட்பாங்க. கடை கேட்கல. இந்த மாதிரி அரைச்சி நம்ம காட்டுக்கு உரமாகவே போட்டுக்கலாம். அது நல்ல உரம். அதனால் நமக்கு நல்லா விளைச்சலும் வரும். ஸோ இந்த டேட்ரி எப்படி நம்ம காட்டுக்கு வரக்குன்னா உழவன் ஆப்னு ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அந்த ஆப்பில் நம்ம பதிவு பண்ணி எந்த ஏரியாவில் இருக்குது, எவ்வளோ காடு இருக்குதுன்னு சொல்லி நம்ம பதிவு பண்ணோம்னா கவர்மெண்ட்லேருந்தே கொண்டு வந்துருக்காங்க. அது மினிமம் 5 to 10 ஏக்கராக நமக்கு வேணும். அப்போ தான் வந்து அந்த டேட்ரி கொண்டு வராங்க. மணிக்கு 500 ரூபா வேணுமோ சொன்னாங்க. ஸோ இந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். இது மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.